ஹலோ கைஸ், இன்னைக்கு டே 29 ஆஃப் ஒரு 50 day 50 செக்லிஸ்ட் சேலஞ்ச். ஸோ இன்றைக்கி ஒரு வெட்லாண்டுக்கு தான் போயிருந்தேன். அரௌண்ட் ஒரு 1 hour கிட்ட பேர்டிங் பண்ணேன். காமன் கிங்ஃபிஷரோட ஹண்டிங் வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன், அதுவும் செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னென்ன ஸ்பீசிஸ் அப்சர்வ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற செக்லிஸ்ட் அண்ட் வீடியோ கிளிப்ஸ் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.